பன்னீர் பட்டர் மசாலா பண்ணுறதுக்கு நான் 1 ஸ்பூன் பட்டர் நான் எடுத்து பேனில் சூடாக்கிக்கிறேன். இது நல்லா சூடானதும் 3 காஞ்ச மிளகா ஆட் பண்ணி நல்லா வறுத்துக்கிறேன். இது நல்லா வறுத்து வந்ததும் 1 வெங்காயம் 1 தக்காளி இதை நல்லா வதக்கிக்கலாம். அது ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம அரைக்க தான் போகிறோம். உப்பு சேர்த்துட்டு இது ஓரளவுக்கு மஷியானதுக்கப்புறம் இதில் நான் 8லேருந்து 10 கேஷ்யூஸ் முந்திரி ஆட் பண்ணிக்கிறேன். இதுவும் நல்லா வதங்கி வந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி நம்ம கூல் பண்ணிடலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை நம்ம ஒரு பிளெண்டர் ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இதை அரைக்க போகிறோம். இது அரைக்கிறது தான் வந்து பன்னீர் பட்டர் மசாலாவுடைய மெயின் ஸ்டெப்பு. இதுதான் வந்து பேஸ் ஆஃப் த பன்னீர். ஸோ இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அதே பேனில் பட்டர் போட்டுட்டு 1 ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணி வறுத்துக்கிறேன். இது நல்லா வறுத்ததுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்க இந்த பேஸ்ட்டை நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம ஆட் பண்ணிட்டு இதில் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இன்னும் கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணி இதை நல்லா கொதிக்க வைக்கிறேன். இது நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் 1 கை நிறையா மல்லி இலையை நான் இதில் சேர்த்துக்கிறேன். மல்லி இலையை சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். சர்க்கரை ஆட் பண்ணதும் நான் 1 கை நிறைய கசூரி மெத்தி ஆட் பண்ணிக்கிறேன். அதுவும் ஆட் பண்ணதுக்கப்புறமா நான் பன்னீரை இதில் சேர்த்துக்கிறேன். பன்னீர் நல்லா வெந்தது ஒரு 2 to 3 மினிட்ஸ் நீங்கள் போட்டால் போதும். பன்னீருக்கு அப்புறம் 2 to 3 மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் இதில் ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு 1 மினிட் வச்சதுக்கப்புறம் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஸோ பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு இந்த டிஷ் எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.